நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெண்முரசு பன்னிரு படைக்களம் அத்தியாயம் 1. எழுக பன்னிரு படைக்களம். பன்னிரு படைக்களம் எழுக, எழுந்தெழுக பன்னிரு படைக்களம். பன்னிரு படைக்களம் அம்மா, பன்னிரு படைக்களம். பன்னிரு படைக்களம் தாயே, மாகாளி கருங்காளி தீக்காளி கொடுங்காளி பெருங்காளியே, உருநீலி கருநீலி விரிநீலி எரிநீலி திரிசூலியே, காளி கூளி கங்காளி செங்காலி முடிப்பீலியே, எழுக பன்னிரு பெருங்களத்தில் எழுக. எழுக பன்னிரு குருதி குடங்களில் எழுக, எழுக பன்னிரு கொலை விழிகள், எழுக பன்னிரு பெருங்கைகள், எழுக பன்னிரு தடமுலைகள், எழுந்தெழுக பன்னிரு கழல் கால்கள், எழுக அன்னையே, எழுக முதற் சுடரே, எழுக முற்றிருளே, எழுக அன்னையே, எழுந்தெரிக இக்களத்தில், நின்றாடுக இவ்வெறிகுளத்தில், எழுக பன்னிரு படைக்களம். படைக்களமாகி எழுக அன்னையே. 5-6 முகம் கொண்ட அன்னை நீ. நீ துர்க்கை, நீ லட்சுமி, நீ சரஸ்வதி, நீ சாவித்ரி, நீ ராதை. இன்மையென்றிருந்து இருப்பென்றாகி இவை அனைத்துமென இங்கெழுந்து ஆறாக பிளந்து எழுந்த அலகிலி நீ. கங்கையே, துளசியே, மானசையே, தேவசேனையே, மங்கள சண்டிகையே, பூமியே. நீ அணுக்கருமை, நீ அப்பால் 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 என்று அகலும் அண்மை. அன்னையே, உடைந்து உடைந்து பெருகும் ஒரு பெருவெளி நீ. அன்னையே, சுவாகை தட்சிணை தீட்சை சுவாதை ஸ்வஸ்தி என்றெழுக, புஷ்டி துஷ்டி சம்பத்தி திருதி சதி யோதேவி ஆகி எழுக. வருக கொலை காளி, குருதினா கூலி, பிரதிஷ்டை சித்தை கீர்த்தி கிரியை மித்யை சாந்தி லஜ்ஜை புத்தி மேதா என்றாகி நிற்க. இல்லி திறந்த எரிகுளமே, இற்றிருந்து மாயையடங்கும் மடிப்பே, எழுந்தெழுந்து இவை அனைத்தும் தோன்றும் வெடிப்பே. திருதி மூர்த்தி ஸ்ரீ நித்ரை ராத்திரி சத்யை திவா ஜடரை ஆகுலை பிரபை என்றெழுக. ஆக்கி நிறைப்பவளே, அனைத்தும் உண்டு எழுபவளே, ஆடுக நின்றாடுக. நீ தழல், நீ நீர், நீ நாகம், நீ நெளிவு, நீ நாக்கு, நீ நஞ்சு, நீ சொல், நீ பொருள், நீயே இன்மை. தாகிகை ஜரை ருத்ரி பிரீதை ஸ்ரத்தா பக்தி என எழுந்த துளி கடல் நீ. இங்கு அமர்க, இப்பன்னிரு படைக்களத்தில் அமர்க. பன்னிரு படைக்களத்தில் உருளும் பகடை நான். 12 முறை புரள்கிறேன், 12 முகம் பூண்டு அவிழ்கிறேன், 12 முறை இறந்து எழுகிறேன். 12 ஆதித்யர்களின் விடியல் தேவி, 12 ஆதித்யர்களில் அந்தி தேவதேவி, 12 ஆதித்யர்களின் இரவு குன்றா ஒளியே, குறையா கதிரே, கருநிற வர்ணன் மணியொளி விடும் வானம். இது முட்டத்தலை எடுக்கும் ஆடு என நீ தேவி, உன் புன்னகை என சூரியன் எரியும் வானம். இதில் நீ திமில் எழுந்த காளை, குருதி மழை என சகசிரராம்சு எரியும் வானம். அன்னை, அது நீ உன்னை புணரும் இணை. தேவி, பொன்னிற தாத்தா, விழிபடைக்கும் வானம். நாற்றிசையும் கால் நீண்டு திசையழிந்த பெரு நண்டு நீ. தேவி, கலங்கி எழுந்து தபணன் மிளிரும் வானம். முகினலென சிம்மம் உருமும் வெளி. தூயவளே, இன்மையெனத் தெளிந்து சவிதா புன்னகைக்கும் வானம். அது உன் கண்ணி எழில். இரண்டவளே, கதிராயிரம் மூழ்கும் கசடே, காளி கண்ணங்கருங்காளி, செம்பழுப்பு நிற கபஸ்தியின் கதிர் விரிக்கும் வானம். அது நீ நடுமுள்ளென நின்றாடும் துளா, ஒளிக்கதிர் சவுக்குகள் ஏந்திய ரவி அதிரும் வானம். தேவி, நீ நின்ற வானமோ ஒளிர் மஞ்சள். நீ சொடுக்கி வாளெழுந்த சீரும் கருந்தேள். பச்சை நிற பேரொளி கொண்டவன் யார்? பர்ஜன்யன் என்கின்றனர் அவனை. நீயோ அவன் முன் விரிந்த வில். பாலொளி பெருகிய திருஷ்டா உன் முடிமணி. நீ ஆழமறிந்த அன்னை பெருமீன். புகை மூடி பொலியும் மித்ரனின் வானில் நீ ஓர் அமுதகலம். நீலப்பெருக்கென எழுந்த விஷ்ணுவின் ஒளி விரிவில் நீ ஒரு மூடா விழி. அன்னையே, 12 களங்களில் நிறைந்தவளே, அமுதமாகி எழுக. இங்கென்றும் இவையென்றும் இனியென்றும் இருந்தவளே, தங்காத தழல் பெருக்கே, என்றென்றும் ஏதென்றும் நன்றென்றும் அன்றென்றும் கடந்தவளே, தனியாத பெருங்கடலே, இதுவென்று தொட்டு ஈதென்று அறிந்து அதுவென்று சுட்டி அவையென்று கொண்டு ஆதலென்றமைந்து அல்லவென்று கடந்து ஆமென்று உணரும் அளப்பரிதே, ஆக்கும் அல்குல், ஊட்டும் இணை முலைகள், எரித்தழிக்கும் விழிகள், இணைக்கும் ஈரடிகள்,
இருத்தும் இன்மையின் பீடம். பிறப்பு, செல்வம், தந்தை, நட்பு, மைந்தன், எதிரி, துணைவி, இறப்பு, நல்லுள், தீயுள், வருவினை, செல்வினை என பன்னிரு கொடைகளென உடன் சூழ்ந்துள்ளவள் நீ இங்கமைக, இப்பன்னிரு படைக்களத்தில் அமைக. ஓம் அவ்வாறே ஆகுக. பன்னிரு படைக்களம் முதல் அத்தியாயம் நிறைவு பெற்றது. நன்றி.